வணக்கம்மா. வணக்கம். அம்மா உங்கள் பேருங்கம்மா? மீனாட்சி. மீனாட்சி எங்கேருந்து வரீங்க? தருமபுரியிலேருந்து வரோம். என்ன தொந்தரவுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க? அது சுகரு இந்த மாதிரி அரிசி மாதிரி வீசிக்கிட்ட பேசுங்க. சரி, எத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்க? 9 நாள் ஆகுது. 9 நாள் என்னையோட. சரி, இப்போ 9 நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு? நல்லா இருக்குங்க. சரி சரிங்க. எல்லாமே எந்த மாதிரி தொந்தரவுலாம் சரியாக இருக்குது? எப்படிலாம் சரியாக இருக்குது? கால் வலி, இந்த சுகருக்காக கால்லாம் எரிச்சல் ஆகும், அதெல்லாம் நல்லா இருக்குங்க. சரிங்க. வெல்லம், தயிர் இதெல்லாம் சாப்பிடாது ரொம்ப. சரி. இப்போ எல்லாமே சாப்பிட்றோம், எல்லாம் நல்லா சரி. கூலிங் ஐட்டம் மேலே சாப்பிட முடியாது. சாப்பிட முடியாது. சரி, இப்போ நல்லா சாப்பிட்றீங்க. சரி, ஓகே. ரொம்ப நல்லா.